தல அஜித் மற்றும் இயக்குனர் மகிழ் திருமேனி கூட்டணியில் தற்போது உருவாகியுள்ள விடாமுயற்சி திரைப்படத்தின் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் தற்போது ரொம்பவும் விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தின் டப்பிங் சம்பந்தப்பட்ட வேலைகளும் தற்போது ஆரம்பமாகி இருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பல அதிரடி ஆக்ஷன் காட்சிகளுடன் கூடிய நல்ல ஒரு த்ரில்லர் திரைப்படமாக உருவாகி இருக்கு. நம்ம தல அஜித் அவர்கள் சினிமாவையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு ரேசர் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அந்த வகையில் இதற்கு முன்னாடியும் பல ரேஸ்களில் பங்கேற்று நம்ம தல அஜித் அவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அந்த வகையில் கூடிய விரைவில் நம்ம தல அஜித் ரசிகர்கள் அனைவருக்கும் கொண்டாட்டத்தை கொடுக்கும் விதமாக தல அஜித் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ரேஸ் போட்டியில் பங்கேற்க இருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில் வருகிற ஜனவரி மாதம் நடைபெற இருக்கும் உலக அளவிலான கார் ரேசிங் போட்டியில் நம்ம தல அஜித் அவர்கள் பங்கேற்க இருக்காங்க அப்படின்னும் அந்த போட்டியில் அவர் பயன்படுத்த இருக்கும் அனைத்து உபகரணங்களிலும் தமிழ்நாடு விளையாட்டுத்துறையினுடைய அஃபிஷியலான லோகோவை தல அஜித் அவர்கள் பயன்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிற எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள் இணையதளங்களில் வெளியாகி இருந்துச்சு. அந்த வகையில் உலக அளவிலான இந்த போட்டியில் நம்ம தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக தல அஜித் அவர்கள் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூறப்படுது. இந்த செய்தி வெளியான அடுத்த சில நொடிகளிலேயே பல பிரபலங்களும் நம்ம தல அஜித்திற்கு பாராட்டுக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய வாழ்த்து செய்தியை தல அஜித் அவர்களுக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. மேலும் அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கோயிங் குளோபல் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு அஜித்தே அப்படின்னு கொடுத்து தல அஜித் அவருடைய ஹெல்மெட் பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் நடிகர் எஸ்ஜே சூர்யா அவங்க ஃபயர் சிம்பல் கொடுத்து இந்த அப்டேட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் நடிகர் கார் பந்தய வீரர் அஜித்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு இந்த செய்தியை ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் நடிகர் மாதவன் அவர்கள் வாவ் திஸ் இஸ் பிரில்லியன்ட் அப்சல்யூட்லி ஃபென்டாஸ்டிக் நியூஸ் அப்படின்னு தன்னுடைய வாழ்த்துக்களையும் கூறியிருக்காங்க. இப்படி பார்க்கும்போது தல அஜித் அவர்கள் பங்கேற்க இருக்கிற இந்த ரேசிங் போட்டிக்காக இப்போவே பல பிரபலங்களும் தொடர்ந்து நம்ம தல அஜித் அவர்களுக்கு தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரேசிங்கில் உலக அளவில் தல அஜித் அவர்கள் வெற்றி பெற்று நம்ம தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய விருப்பமாகவும் இருக்குது. கண்டிப்பாக நம்ம தல அஜித் அவர்கள் இந்த போட்டியில் மிகப்பெரிய வெற்றியை பெறணும் அப்படின்னு நம்ம சினிபாஸ் நியூஸ் டீம் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ உலக அளவிலான கார் ரேசிங் போட்டியில் கலந்து கொள்ள இருக்கும் நம்ம தல அஜித் அவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தமிழ் சினிமாவோட எக்ஸ்க்ளூசிவான பல தகவல்களுக்கு நம்ம சினிபாஸ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.